ಕಟ್ಟಬಿಟ್ಟ ಸಹೋದರ ಸಹೋದರಿಗಳೇ, ಕೂಡ ಅನಿವರೆಗೂ ಈಗ ಅವಾಗೆ ದೇವನ ನಾಮತಿನಾದೋ ನಮಗೆ ರಕ್ಷಣೆ ಬೇಕಾದ ಯೇಸು ಕೃಷ್ಣ ನಾಮತಿನಾದೋ ಅನುಭವ ವಾಕ್ಯಗಳು ಸಲ್ತಿದೆ. ಅದರಲ್ಲಿ ಸದ್ಯ ಪಾಪ ಹೋಗ್ಬೋದು. ನನಗೆ ಒಬ್ಬರು ಪೂರ್ವ ವಾರದಲ್ಲಿ ಅವರು ಮುಖ್ಯಮರ ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಬರ್ತಿದ್ದ ಪಾತ್ರ ಇಲ್ಲಿಂದ ಆತ್ಮ ಆತ್ಮ ಎಂಡ್ರಾಲ್ ಎನ್ನ ಇಲ್ಲಿಂದ ಅದರಲ್ಲಿ ಪಾಪ ಹೋಗ್ಬೋದು. ಒಳಕಂಪೋದೆ ಇಲ್ಲ ನಮ್ಮ ಹೆಡ್ಮೇಲೆ ಇರ್ತಿರೋ ಮೊಬೈಲ್ ಫೋನ್ಗಳು ಏನ ಪಡಲ ಸ್ವಿಚ್ ಆಫ್ ಇಲ್ಲ ನಾಕ ಸೈಲೆಂಟ್ ಮೋಡ್ ಕೊಡ್ಲಮ್ಮ ಎಲ್ಲ ಕೊಟ್ಟಿರ್ಲಿಂಗ್ಲಾ ಎಲ್ಲ ಪೂರ್ವವಾಗಿ ಪಾತ್ರೊಂದು ಇಲ್ಲಿಂಗ್ಲಾ ಏನ್ ತೆರೆಯಾಮ ನಾನು ಕಷ್ಟ ಸರಿ ಓಕೆ. ಅದನ್ನ ಪಾಕೋಬೋದು ಏನಂಗ ಎಲ್ಲ ನೋಟ್ಸ್ ಇಟ್ಟು ಬಂದಿಂಗ್ಲಾ ನೋಟ್ ಬುಕ್ ಪೇನ ಬೈಬಲ್ ಎಲ್ಲ ಇಟ್ಟು ಬಂದಿಂಗ್ಲಾ ವೆರಿ ಗುಡ್ ಕೊಡಿಂಗ್ಲಾ ಸರಿ ಎಲ್ಲ ಎಳ್ದುಕೊಂಡು ಅದನ್ನ ಪಾಕೋಬೋದು. ಹಾ ಸ್ಕೂಲ್ ಚೆನ್ನ ಮಾದ್ರೆ ಸರಿ ಮನಿಷನ್ ಇಲ್ಲಿಂಗ್ಲಾ ಮನಿಷನ್ ಎಂಟ್ರಲ್ಲ ಏನ ಅವನು ಅನ್ಕೊಳ್ಳಿ ಆತ್ಮ ಆಯ್ತದ ಏಕೆ ಏನ ಪಡ ಅವರು ಪೋರು ರೆಂಡು ವಾರ ಜನಗೋ ಪಾರ್ತಾವ್ ಇಲ್ಲಿಂಗ್ಲಾ ಮನುಷ್ಯನ್ ಕೂಡ ಆತ್ಮ ಇರ್ಗದ ಮನುಷ್ಯನ್ ಕೂಡ ಆತ್ಮ ಇರ್ಗದ ಮನಸ್ಸಂತ ಆತ್ಮ ವೆರಿ ಗುಡ್ ಏನಪ್ಪ ಇದ್ದಿ ನಿಮ್ಗೆ ಡಗ್ಗನ್ ಹಾರ್ಟ್ ಅಟ್ಯಾಕ್ ಬಂದಿಡೋ ಇಲ್ಲ ಕರೆಕ್ಟಾಗಿ ಚೊಲ್ಲಂಗ ಇಲ್ಲಿಂಗ್ಲ ಮನಸ್ಸಂದ ಆತ್ಮ ತವರೆ ಮನುಷ್ಯನ್ ಕೂಡ ಏನ ಇಲ್ಲ ಆತ್ಮ ಇಲ್ಲೇ ಇಲ್ಲಿಂಗ್ಲಾ ಅದನ್ನ ಪಾಕೋದು ಅವರು ಟೂ ವೀಕ್ಸ್ ಅದನ್ನ ಏನಪ್ಪ ನನಗ ನೆರೆಯೋರು ವಸನ ಮೂಲಿ ಬಗ್ಗೆ ನೆರೆಯೋರು ನನಗೆ ಪಾರ್ತಾವ್ ಇಲ್ಲಿಂಗ್ಲ ಅಂದಲೆ ಇಪ್ಪ ಆತ್ಮ ಸಾಗರದ ಎಂಡ್ರಾಲ್ ಬೈಬಲ್ ಪಾಪ ಹೋಗೋದು ನಮ್ ಕಿರ್ಕರ ಅವರ ಅರ್ಥ ಕೇಳಿ ಎಂಡ್ರಾಲ್ ಏನಪ್ಪ ಅಂತ ಮರಣದಕ್ಕಬ್ರಮ್ಮ ಅಂತ ಊರಿನಲ್ಲಿ ನಡ್ಕೋಲಿಂಗ ಹಂಗೆವರೆಗೂ ಮನುಷ್ಯನ ನೆಲೆಮೆ ಇನ್ನ ಎಡಪಣ ಪೋನ ಬರೋ ಪಾತ್ರ ಇಲ್ಲಿಂಗ ಇಪ್ಪ ಮನುಷ್ಯನ್ ಎರಡು ಪೋಯಿಟ್ರ ಇಲ್ಲಿಂಗ ಅವರು ನಗ ಊರ್ ಮುಚ್ಚು ಬಿಟ್ಟಿಟ್ರ ಅದಕ್ಕಬ್ರಮ್ಮ ಮನುಷ್ಯನ್ ಏನಾವ ಏನಾವ ಸತ್ಯತ್ಲೆ ಸ್ಟ್ರಾಂಗ್ ಆಗಿರ್ತಾವ್ ಇಲ್ಲಿಂಗ್ಲಾ ವಸನಂ ಇಲ್ಲಿಂಗ್ಲಾ ಏನ್ರ ಯೋಗ ಏನೋ ಸುಡ್ರನಾಕ ಒಂದು ಮನುಷ್ಯನ ನಾವು ಎರಡು ಪೋಯ್ಟಾ ತಿರುಗಿ ವೀಟಿಗೆ ಬರ ಮಾಟ ವೀಟಿ ಬರುವಾನ ವೀಟಿ ಬಂದಿ ಒಂದ್ ಸಾಪಾಟ ಎಲ್ಲ ಸಾಪಾಟಕ್ಕೆ ವಾಯ್ಪು ಇರ್ದ ಅದೆಲ್ಲ ಏನಂಗ ಅದೆಲ್ಲ ಒಂಡ್ರು ಇಲ್ಲೇ ಅಪ್ರಮ ಏನಂಗ ಅಂದ ಅಡಕಂಪಟ್ರಬೋದು ಏನಂಗ ಅಂದ ಅವರು ಪಿಣತ್ತೆ ಎಡ್ತು ಹೋಗ್ಬೋದು ಪಿಣಡಿ ಏನ ಕೊಡ್ರಾರ ಇಲ್ಲಿಂಗ ಅರಸಿ ಎಲ್ಲ ಕೊಡ್ರಾರ ಏ ತಿರುಗಿ ವೀಟಿಗೆ ನಿಧಾನ ಬರ್ದು ಒಂದ್ ಬರೋದು ಕೂಡಲೇ ಕಾಲಿಲ್ಲ ಆಯ್ತು ಇಲ್ಲಿ ಅನ್ನ ಮರಿ ವಾಯ್ಪು ಇರ್ದ ಅನ್ನ ಮರಿ ವಸನತ್ಲೆ ತೆಳಿವಾಗೆ ಕೊಡ್ತಿರ್ಕ ಇಲ್ಲಿಂಗ್ಲ ಅಂದಲೆ ಏನಂಗ ಮನುಷ್ಯನ್ ಎನಿಕೆ ನಂಗ ಮರೆತು ಪೋರಣ ಅನಿಕೆ ಅವಳಿಗೆ ಆಲೋಚನೆಗಳೆಲ್ಲ ಏನೇಡ ಅಪ್ಡೇ ಅಪ್ಡೇ ಏನಂಗ ಮುಡಿಯು ಇಲ್ಲಿಂಗ್ಲ ಅದಕ್ಕಪ್ಪ ಒಣ್ಣು ಇರ್ಕದ್ಲೆ ಇಲ್ಲಿಂಗ್ಲ ಪೋನ ಅವ್ರ ಕತೆ ಪಾತ್ರ ಇಲ್ಲಿಂಗ್ಲ ಅವ್ರು ಕಲ್ಲರಿ ಕೂಡ ಹೋಗ್ಬೋದು ಇಲ್ಲಿಂಗ್ಲ ಅದ ಮನುಷ್ಯನ್ ಏನ ಕೇಕ್ರ ಏನ ಸರ್ ಹಿಂಗೆ ಪೇಯಿದ್ರ ಹೆಂಗ್ ಕೇಕೋದು ಇವರಿಂದ ಬದಲ್ಬಿಡ್ಪ ಏನ ಬದಲ್ಬಿಡ್ತಾರ ನಾನೇ ಸತ್ಯ ಇರುವತ್ತು ವರ್ಷ ಆಯ್ತು ಎನಿಕಿನ್ನ ತೆರೆಯೋ ಏ ಜನಾಂಗ ಈ ನಮ್ಮ ನೆರೆಯೋ ಕತೆಗಳೇನ ಮಾಡಿದ್ರು ಕೇಟಿರ್ತಾರ ಇಲ್ಲಿಂಗ ಅದಲ್ಲೇ ಈ ನಮ್ಮ ಎಲ್ಲ ಸುಂಡಲೆಗಳೆಲ್ಲ ಪಾಕೋದು ಬೈಬಲ್ ಏನ ಸುಟ್ರನಾಕ ಎನಿಕೆ ಎರಡು ಪೋರಣ ಅನಿಕೆ ಅವ್ರಿಗೆ ಆಲೋಚನೆಗಳು ನೆಡ ಅಣಿಸಿಕೊಳ್ಳೋ ಇಲ್ಲಿಂಗ ಸರಿ ಕಲ್ಲರೆ ನಾಳು ಕಲ್ಲರ ನಾಲ್ಕು ಪಾಯಿಂಟ್ ಕಲ್ಲರಕ್ಕೆ ಏನಾಗೋ ಇದು ಎಲ್ಲ ಡೆಕೋರೇಟ್ ಎಲ್ಲ ಪಣ್ಣಿ ಏನಾಗೋ ಆರಾಧ್ಯ ಪಣ್ಣ ಕಲ್ಲರಲ್ಲಿ ಇರ್ತದೆ ನನಗೆ ಧೈಮ ಪಾರ್ಕ್ ಇವಳೆಲ್ಲೋ ಪಂಡಿಗೆ ಮಾತ್ರ ಪಂಡಿರ್ತಾರ ಇಲ್ಲಿಂದ ಪಾರ್ಕ್ ಕರಿ ಇಲ್ಲಿಂದ ಏನಾಗೋ ಏನೇನ ಸಾಕಾಡು ಏನ ಪುಡಿಕುಮ ಅದೆಲ್ಲ ಏನ ಪಡಿಬೇಕು ಎಟ್ಟು ಪಾರ್ಕ ಪಾರ್ಕ್ ಐಸ್ ಕ್ರೀಮು ಇಲ್ಲಿಂಗ ಅದೆಲ್ಲ ಎಟ್ಟು ಪಾರ್ಕ ಪಾರ್ಕ್ ಇಲ್ಲಿಂಗ ಅಪ್ಪ ಇದೆಲ್ಲ ಪಾತ ಮರಿತವ್ರು ಹೆಚ್ಚು ಬರೋದೇ ಬರ್ಬಾರ್ದ ಬರಮಾಟಾರ ಇಲ್ಲಿಂಗ ನೀನ್ ಎಂದ ಅವ್ರು ನೋಡಿದ್ರೆ ಹೇಳ್ತಪ್ಪ ನಾ ಕೂಡ ತಿರುಗಿ ವೀಟಿಗೆ ಬರೋದಿ ವಾಯ್ಪೇ ಇಲ್ಲೇ ಇಲ್ಲಿಂಗ ಅನೇಕೆ ಅವ್ರ ನೆನಪುಗಳನ್ನ ಚೀಪೋ ಇಲ್ಲಿಂಗ ಪೋಚಿ ಇಲ್ಲಿಂಗ ಅದ್ರಲ್ಲಿ ಪಾಕೋಬೋದು ಏನಾಗ ಪಿಣಂ ಪೇಯ್ ಬರೋದಿ ವಾಯ್ಪಿದ ಅದೆಲ್ಲ ಏನಂಗ ಏಸ ಇಲ್ಲ ರೊಂಬ ತಡಿವಾಗ ಸ್ವಲ್ಪ ಇಲ್ಲಿಂಗ ಮರಿತು ಪೋನವರು ತಿರುಗಿ ಏಂಚಿ ಬರಮಾಟಾರ ಇಲ್ಲಿಂದ ಅಪ್ಪಿ ಏನಂಗ ನೆರೆ ಏನಂಗೋ ಅವ್ರಿಗೆ ನೆನವಕ್ಕಾಗೆ ಮರೆತು ಪೋನವ್ರಿಗೆ ನೆನವಕ್ಕಾಗೆ ಕಟ್ಟರ ನೆರೆಯ ಕಟ್ಟಡಗಳು ಇಲ್ಲಿಂಗ
ಇದನ್ನಲ್ಲೇ ನಾವು ಯೂಸ್ ಇರ್ತೀನಿಲ್ಲ ಇದು ಇದ್ಲ ಇದ್ನಲ್ಲೇ ಅವ್ರಿಗೆ ಆತ್ಮಕ್ಕೆ ಶಾಂತಿ ಬರುವ ಹೆಂಗೆ ವರ ಇಲ್ಲಿ ಆತ್ಮ ಊರಿಡೋದ್ರೆ ವರ ಇಲ್ಲಿಗೆ ಅಂದ್ರೆ ಅದಿಲ್ಲ ಶಾಂತಿ ವರ ಅಂದ್ರೆ ಸಂಗೀತ ನಾಪತ್ತಿ ಒಂಬತ್ತಾದಿಕರತ್ತೆ ನೆರೆಯ ವಸನಗಳೆಲ್ಲ ಬರಬೇಕು ರೊಂಬ ತೆಳಿವಾಗೆ ಪಾತ್ರ ಇಲ್ಲಿಗ ಅಪ್ರಮ ಅನ್ಬು ಕಾದಲ್ ಇಲ್ಲಿಗ ಮರಿತ ಪಿಂಬು ಕಾದಲ್ ಇಲ್ಲಿಗ ಮರಿತ ಪಿಂಬು ಏನಾಗೋ ತಕ್ಕದೇ ಸಂಜ ಅವಳದ ಇಲ್ಲ ಇಲ್ಲಿ ಮುನ್ನಡೆ ಬಿಟ್ಟು ಕಲ್ಯಾಣ ಇಲ್ಲ ಇದೇ ಇಲ್ಲ ಇಲ್ಲಿಗ ಇಂದ ವಾಳ್ಕೆ ಮತ್ತೊಂದ ಇಲ್ಲಿಗ್ಲ ಅರ್ಥ ವಾಳ್ಕೆಯಲ್ಲಿ ನಾವು ರೆಂಡು ಪೇರು ಸಂತೋಷವಾಗಿದ್ರು ವಾಂಗು ರೆಂಡು ಪೇರು ಕೊಡುವೆ ಸತ್ತು ಪೋದಾನಕ ತಕ್ಕಲೆ ಸಂಜ ನೋಡದ ಇಲ್ಲಿಗ ಪ್ರಸಂಗ ಇಲ್ಲ ಏನಾದ್ರು ಸೊಲೋಮನ್ ಇಲ್ಲಿಗ ಎನ್ನಿಕೆ ಸತ್ತು ಪೋದಾರ ಮನುಷ್ಯ ಅನಿಕೆ ಅವಡಿಯ ಏನಾದ್ರು ಅನ್ಬು ಅವಡಿಯ ಪಗೆ ಅವಡಿಯ ಪೊರಮೆ ಎಲ್ಲ ಏನೇಡು ಅಪ್ಪಳೆ ಅಂಜಿಕೊಳ್ಳೋ ನಿನ್ನ ಒಂದ್ರೂ ಇರ್ತಿದ್ಲೆ ನಿಂಗೆ ಎವ್ಡೋ ಅವರ ಸಾಪತ್ಯ ಕೊಟ್ಟಿ ನಿಂಗೆ ಎರಡು ಪೊರ ಕೂಡ ಅಂದ ಸಾಪ ಇಲ್ಲ ಎನ್ನುವುದಿಲ್ಲ ಹೊರತಿದ್ಯಾ ಒಣ್ಣು ಆಗದಿಲ್ಲ ಇಲ್ಲಿಗ ಸಿಲ ಪೇರ್ ಸಂತೋಷಪಟ್ಟಿಲ್ಲ ನಾವು ಚುಮ್ಮಿಡು ಮಟ್ಟೆ ನಾನು ಒಂದು ಖಂಡಿತ ಪಳಿ ಪಳಿ ಆವಿಯಾಗ್ರೆ ಇಲ್ಲಿಗ್ಲ ಅವ್ನಿಗೆ ನೆಮ್ಮದಿಯಾಗಿ ತೂಕ ತೂಕದಲ್ಲಿ ಬಿಡು ಮಾಟೆ ಇಲ್ಲಿಗ್ಲ ಅಂದ ಮಾರಿ ಬೈಬಲ್ ಯಾರು ಸಲ್ಲಿರ್ತೀನಿ ಒಣ್ಣು ಕಡೆ ಬಡ ಈಗ ಇಲ್ಲಿಗ್ಲ ಆಂಡವರು ಸೊಲ್ರ ಇನ್ನ ಮಾರಿ ಒಂಡ್ರೂ ಬೈಬಲ್ಲೇ ಇಲ್ಲೇ ಎನ್ನಿಕೆ ಮರೆತು ಹೋದಾರ ಅನ್ನಿಕೆ ಏನಾಯ್ಚಿ ಅವ್ರ ಎಲ್ಲ ಕಾರ್ಯಗಳು ಕೊಯ್ಚಿ ಹಿಂಗ ಅದೇ ಏನಾಗೋ ಪೆರಿಯ ಜ್ಞಾನಿ ಆಯ್ತು ಸೋಲಮನ್ ಸುಡೋದಿಲ್ಲ ಸಿಂಗತಿ ಪಾಕಿರು ಇದು ಬೆಟರ್ ಊರುಳ್ಳ ನಾಯಿ ಸತ್ತ ಸಿಂಗತಿ ಪಾಕಿರು ಊರುಳ್ಳ ನಾಯಿ ಏನಾಗೋ ವಾಸಿ ಅಂತ ಸೊಲ್ರ ಏ ಎದಕ್ಕೆ ಸೊಲ್ರ ಎದಕ್ಕೆ ಸೊಲ್ರ ಪಡಿ ಇಷ್ಟ ಪ್ರಸಿ ಇಷ್ಟ ನೀವು ಪಡಿ ಪಡಿ ನಿಧಾನವಾಗಿ ಒಂದು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇಲ್ಲ ಸರಿಗಾ ಪ್ರಸಂಗಿ ಒಂಬತ್ತಾದ ಅಧಿಕಾರ ನಾಲಾವಸನ ಪ್ರಸಂಗಿ ಒಂಬತ್ತಾದ ಅಧಿಕಾರ ನಾಲಾವಸನ ಪ್ರಸಂಗಿ ಒಂಬತ್ತಾದ ಅಧಿಕಾರ ನಾಲಾವಸನ ಪ್ರಸಂಗಿಂಗ್ಲಾ ಒಂಬತ್ತಾಮ ಅಧಿಕಾರಮ್ಮ ನಾಲಾವಸನ ಪಡಗಿಸ್ತಾರೆ ಪಡಗಿಸ್ತಾರೆ ನಂಬಿಕೆ ಉಂಡು ಪಾತಿಕ್ಲ ಊರ ಇರ್ಕರ ಅನೇವರ ಇರ್ತಾರ ನಂಬಿಕೆ ಉಂಡು ಸತ್ತ ಸಿಂಗತೆ ಪಾಕಿರು ಊರುಳ್ಳ ನಾಯಿ ವಾಸಿ ಏ ವಾಸಿ ಸೊಲ್ರಾರು ಪಡಿಸ್ತಾರ ಅರ್ಥ ವಸನ ಅದೇ ಪ್ರಸಂಗಿ ಅದೇ ಅಧಿಕಾರ ಪತ್ತ ವಸಂತ ಏನ ಸೊಲ್ರಾರು ಉಂಗೆ ಕೈ ಕುಡ್ತಿರ್ಕರವರೆಗೆ ಏನ ಪಡೋದ ನೀಂಗ ಮುಳು ಮನಸ್ಸೋಡ ನೀಂಗ ಸೈ ಮುಳು ಬರತ್ತೋಡ ಏನ ಪಡೋದ ನೀಂಗ ಸೈ ಇವನು ಸೊಲ್ರಾರು ಇಲ್ಲಿಂಗ ಅದನ್ನೇ ಪಾಕೋದು ಬೈಬಲ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಎವ್ಳೋ ಪೇರ ಮರೆತು ಹೋಗಿರ್ತಾರ ತಿರುಗಿ ಊರಡೆ ಬಂದಿರ್ತಾರ ಅಂದ ಮರೆತು ಹೋದ ಒಂದು ಮನುಷ್ಯರ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನಾ ಮರೆತು ಹೋನೆ ನಾ ಮರೆತು ಕಬ್ಬಮ್ಮ ಏನು ದೂತರ ಬಂದಿ ಅವಡೇ ಪದ್ಮವನ್ನು ಕೊಂಡು ಹೋದಾರ ನಗರದಕ್ಕೆ ಕೊಂಡು ಹೋದಾರ ತಿರುಗಿ ಭೂಲೋಕಕ್ಕೆ ಬಂದು ಬಿಟ್ಟಾರ ಅಂತಿ ಒಂದು ಸಾಕ್ಷಿ ಕೂಡ ಏನಾಗೋ ಬೈಬಲ್ ಇಲ್ಲ ಅದೇ ನಮ್ಗೆ ತಿಳಿವಾಗೆ ತಿಳಿಸಿಡೋ ಇದುವರೆಗೆ ವೇದಾಂಗ ಮತ್ತೆ ಇಲ್ಲದವರು ಕರ್ತಗಳು ಇಲ್ಲಿಗ ಅಂದ್ರೆ ಪೇಯ್ ಪೇಯ್ಗಳು ಇಲ್ಲಿಗ ಪಿಶಾಸ್ಗಳು ಇಲ್ಲಿಗ ಹಿಂದಿನ ನೀಕೆ ಉದಗತ್ಲೆ ನೆರೆಯೋದಿಕ್ಕೋ ಇಲ್ಲಿಗ ಉದಗತ್ಲೆ ಹಿಡ್ಕೋ ಇದು ಬಂದು ಬೇರೆ ವಿಕಾಸ ಬಿಡೋದು ಇಲ್ಲಿಗ ಹೋದ ವಾರ ಪಡ್ಚೋ ಏಸು ಕ್ರಿಸ್ತ ನೆರೆಯೋ ಪಿಶಾಸ್ಗಳು ಏನ ಮಾಡಿಪ್ಪ ತೊರ್ತಿನ ಯಾರಿಂದ ಪಿಶಾಸ್ಗಳು ಏಸು ಕ್ರಿಸ್ತ ತೊರೆದ್ರೆ ಪಿಶಾಸ್ಗಳು ಯಾರು ದೂತರುಗಳು ಇಲ್ಲಿಗ ಏದೋ ಮನುಷ್ಯ ಆತ್ಮ ನೆಮ್ಮದಿ ಇಲ್ಲಾಮಲ್ ಹಂಗೆ ಹಿಂಗೆ ಪರಂದಿಕೊಂಡಿರ್ತಾರ ಆತ್ಮ ಏಸು ಕ್ರಿಸ್ತ ಏನ ಪಡಲಿಪ್ಪ ಓಟ್ಲೆ ಆವಿಗಳ ಓಟಿರ್ಕತ್ತವರೇ ಆತ್ಮಗಳೇನ ಪಡೆಯವರು ಅವ್ರ ಓಟ್ಲೆ ಅಂದ್ರೆ ಪಾಕೋದು ಯಾರಿಂದ ಆವಿಗಳನ್ನ ಪಾತ ಮೊದಲಾದ ಉದಗತ್ಲೆ ಅಂದ ದೂತರುಗಳಿಗೆ ಅವ್ರ ಅರ್ಮಿಯಾದ ಅವರು ಆಶೀರ್ವಾದ ಕೊಡ್ತಾರ ಮಾಂಸತ್ಲೆ ಬರಲ ತಿಂಡಿ ಆವಿ ಕುರಿಯನ್ನ ಶರೀರ ಪೋಲ ಇಲ್ಲಿಂಗ ಅಂದವರು ಬರುತ್ತೆ ನೋಡ ಅದಕ್ಕೆ ಕೊಡ್ತಿದ್ದ ಯಪ್ಪ ಅಂದ ಮಾಂಸಕ್ಕೆ ಬಂದಾರ
பூமியில இருக்கிற ஸ்திரீகளுக்கு என்ன கல்யாணம் செஞ்சார், அவருடைய பொருந்தவங்க தான் ராட்சசர்கள் இல்லைங்களா. அதனாலே ஜெயப்படைய தலைவர் நம்பாரு முதலாவது உலகத்தை அழைச்சி போட்டார். அந்த டைம்ல ராட்சசர் கூட என்னட்டார் தண்ணீர்ல கம்ப்ளீட் கொலாப்ஸ் ஆயிட்டார். ஆனா விழுந்து போன தூத்தர்கள் யார் மாம்சத்துல வந்திருந்தாரோ அவரு வந்துட்டு அந்த ஜெயப்படைய வரும்போது மாம்சத்துல திரும்பி ஆவி குதிரை கிளட்டிருப்பார் எஸ்கேப் ஆயிட்டார். இன்னைக்கு அவர் எங்க இருக்காருனாக்கா தேவன் வானத்தை நம்மளே பார்த்து கேட்பார் இன்னைக்கு கட்டி வச்சிருக்கார். அதிலே சாத்தான் இன்னைக்கு கிரியைகள் செய்யறார் எங்க செய்யறாருனாக்கா வானத்திலே நம்மளே இப்ப கிரியைகளா அதிகாரம் அதே போல இன்னொரு விதை
இல்லைங்க அதே போல தேவன் ஒரு புதுதான ஒரு சரீரத்தை இறப்படைவார், ஒரு மனுஷனுக்கு கொடுக்க போகிறார் சரிங்களா. ஆனா இது எப்படி இருக்குதுன்னா பழைய மனுஷன் எப்படி இருந்ததோ அப்படிதான் சரிங்களா. அதனால அந்த ஒரு பழைய தேகத்தை தேவையில்லை யாரும் என்ன பண்றதில்ல அந்த தேகத்தை வந்துட்டு சுட்டெரிச்சு என்ன பண்றதில்ல அந்த கிரிமிட்டோரியம்ல இது பண்ண மாட்டார் இல்லைங்களா. அதனால இன்னைக்கு உலகத்தை பார்க்கும் போது என்னங்கோ எல்லா மனுஷர்கள் யாருடைய வார்த்தைகள் தான் நம்புறாருனாக்கா சாத்தான் சொன்ன முதன் முதன் போய் இல்லைங்களா. சாத்தான் என்ன சாத்தான் என்ன சொன்னா போய் நீங்க எப்படியோ சாப்பிட்டா என்ன ஆகுது இல்லையா சாகவே பாத்தீங்களா. நீங்க எல்லாம் அதெல்லாம் நம்பி கொண்டீங்க நாங்க எல்லாரும் அதான் நம்பி கொண்டிருந்தோம் எவ்வளவு வருஷங்கள் இல்லைங்களா. போன வாரம் ஒரு பார்த்து தான் நம்பி கொண்டிருந்தோம் இல்லைங்களா. நாங்க எப்படியோ சாகவே சாவதில்லை சத்து போதா கூட அங்கே போயிட்டோம் இங்க போயிட்டோம் என்ன பண்ணியிருந்தோம் நம்பி கொண்டிருந்தோம். அதனாலே சாத்தான் ரொம்ப பொய்காரன் தான் ஐயா உங்க பேசுவா சாத்தானா பொய் கேளுவா பொய்க்கப்பிதா பொய் பேசும் போது தன்னுடைய சுய என்னங்கோ சுயத்தினாலே எப்படி வேணாமோ அப்படி என்ன பண்றா பொய்கள் பேசுறான் இல்லைங்களா. அதனால சாத்தான் முன்னாடியே நாங்க ஒன்றும் இல்லை இல்லைங்களா. என்னங்கோ சூப்பர் மைண்ட் இல்லைங்களா. பைபிள் வாசிக்கு இல்லைங்களா சாத்தான் எப்படி இருக்கிறான் பூனை அழகுள்ளவன் என்னங்கோ பூனை ஜானி இல்லைங்களா. அவ்வளோ அறிவு இறங்கிருக்கோம் சாத்தான் இருக்காதுல. இன்னைக்கு உலகத்துல எல்லா மனுஷங்கள் அவருடைய வார்த்தைகள் தான் நம்பிக்கொண்டிருக்கார் இல்லைங்களா. அதனால இன்னைக்கு நம்முடைய பாடத்துக்கு வரலாம். இன்னைக்கு நம்முடைய பாடம் என்னன்னா சரி பைபிள்ல எப்படி சொல்றதுனாக்கா பைபிள்ல நிறைய காரியங்கள் எப்படி சொல்றதுனாக்கா ஆத்மா சாகத்திலேன்னு எனக்கோ சில ஆலோசனை கொடுக்கிற நிறைய ஒரு நிகழ்ச்சிகள் பைபிள்ல நமக்கு என்ன பண்ணி தெரிவா கொடுத்திருக்காரு. அதனால கவனிக்கோ இது ரொம்ப முக்கியம் சரிங்களா. பைபிள்ல ஆத்மா சாகத்திலே என்று சில ஒரு ஐடியா வர மாதிரி சில வசனங்கள் என்னக்கோ ஒன்று சாமுவேல் 28 அதிகாரத்தில் பார்க்கும் போது சவுல் ராஜா என்னங்கோ ஒரு மரணத்துல இருக்கிற ஒரு என்னங்கோ எட்டவர் இடத்துல போயிட்டு என்ன குறி கேட்கிறாரு. அது படிக்கோ 1 Samuel 28 அதிகாரம் 7 படிக்கோ. அப்பொழுது சவுல் தன் ஊழியக்காரரை நோக்கி அவ்வளவுதான் திரும்பி ஏஞ்சி வர மாட்டார் இயேசு ரெண்டாவது வரைக்கும் சொல்லும் போதும் ஏ போயிட்டு இல்லைங்களா. அந்த ஒரு சவுல் ராஜா ஒரு மரணத்துல இருக்கிற ஒரு நபர்கிட்ட பேசுற ஒரு எனக்கு ஒரு தர்சனத்தை அஞ்சலத்தை பார்க்கிற ஒரு ஸ்திரீ என்ன பண்றாரு ஏ கேட்டார் என்ன சூழ்நிலை அண்ணன் பார்த்தா அந்த சூழ்நிலை எதுன்னு பார்த்தா இஸ்ரேல ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. இஸ்ரேல் மேலே சூர்யமிலே பாளையம் இறங்கினார்கள் சவுலும் இஸ்ரவேல் எல்லோரும்
கூடினான். பாத்தீங்களா, சவுலும் இஸ்ரேலர்கள் எல்லாரும் கூடினார்கள். அவர்கள் அவர்கள் கிலேயாவிலே பாலமிருக்கிறார்கள். வரும்போது அந்த ராஜா முதல் முதல் யார்த்தா கேட்க போயிட்டாக்கா தேவன் போயிட்டு கேட்கணும் இல்லீங்களா. தேவனே இந்த மாதிரி இருக்க சூழ்நிலை யுத்தத்துக்கு போலாமோ இயற்கை யார்த்த கேட்கலிப்போ தேவன் கேட்கணும் சரிங்களா. இல்லனாக்கா யாரோ ஒரு தீர்க்க தர்சி இருந்தா அந்த தீர்க்க தர்சி இடத்துல போயிட்டு நடப்படிப்பா கேட்கணும் இல்லீங்களா. ஆனா அந்த சூழ்நிலை எப்படி இருந்ததுனாக்கா ஆக்சுவலி இஸ்ரேல போயிட்டு இந்த மாதிரி கேட்கறதுக்கு இஸ்ரேல தேவன் ஏற்கனவே சவுல் ராஜன கையே விட்டிருந்தார். தேவன் விட்டு சவுல் ராஜா இடத்துல என்ன பண்ணல பேசல இல்லீங்களா. அந்த வசனம் படிக்கும் அதுல ஆறாவது வசனம் படிக்கும் அதுல ஆறாவது வசனம் போட்டிருந்தார். யுத்தத்துக்கு போறமோ ஐயோ தேவன சித்தத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுக்காக உரிய துணி என்ன புரிந்தார் தேவன் அந்த அடையாளம் கொடுத்திருந்தார். தேவன் வெட்டி சவுல் ராஜா இடத்துல வெட்டி இன்னும் ஒரு விஷயத்துல கூட என்ன பண்ணலப்போ பேசல. சரி தீர்க்கதர்சன இடத்துல போய் கேட்கலாம்னு சொல்லும் போது தீர்க்கதர்சி அந்த காலத்துல இந்த தீர்க்கதர்சி யார் இருப்பா ராமாவிலே அடக்கம் பண்ணிட்டார். அதனாலே சொல்லுங்க போயிட்டு பலி கொடுத்தார். இது வரைக்கும் யாருக்கே ஒரு பிடிக்கலனாக்கா தேவனுக்கு அப்பதான் தேவன் வாழ்வை கொடுப்பார். பிடிக்கும் ஒன்று சாமியல் பதிமூணாவது இருக்கிறான் பதிமூணாம் வசனம் ஒன்று சாமியல் பதிமூணு பதிமூணு பிடிக்கும் பாத்தீங்களா எப்படி செஞ்ச நீனமாய் செஞ்சு தேவனாகிய கர்த்தர் தேவனா இருக்கிற கர்த்தர் என்ன பதினஞ்சாவது 22வது வசனம் 23வது வசனம்
அதற்கு சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிறோம், சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ. பாத்தீங்களா என்ன சொல்றாரு, பலி எல்லாம் தேவனுக்கு தேவையில்லை, கீழ்ப்படிதல் தான் முக்கியமா தேவை சொல்றாரு. அப்புறமா பலியை பார்க்கலாம், கீழ்ப்படிதலும் ஆட்டு கடாக்களின் இனத்தை பார்க்கலாம், செவி கொடுத்ததிலும் செவி கொடுத்ததும் உத்தமன். பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, தேவனுடைய வார்த்தைகள் என்ன பண்ண நீங்க செவி கொடுத்த என்ன பண்ற ஃபர்ஸ்ட் அந்த வார்த்தை சொல்றாரு. அப்பதான் தேவன் வந்து சவுன ராஜனா ரிஜெக்ட் பண்ணிடுறார். ரிஜெக்ட் பண்ணிட்டு அவர் பதிலாக யாரோதான் அபிஷேகப்படுறாட்டக்கா, யார் அபிஷேகப்படுறா, தேவனா தாவீத் இல்லைங்களா. சவுன கை விட்டுட்டு தேவன் தாவீத் என்ன பண்ணிப்பா அபிஷேகா பண்ணுவார் இல்லைங்களா. தாவீத் அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமா கர்த்தருடைய ஆவி மனுஷன் விருதமாக செஞ்சவன் வேண்டாம் இன்னைக்கு நல்ல நாள் இல்லை இல்லைங்களா. ஏழு நாள் சுஷ்டிப்படாத யார்தான்
தேவன் தான் சிருஷ்டி பண்ணார் இல்லீங்களா. இவர் என்ன சொல்றாரு, நல்ல நாள் இல்லீங்களா. அப்புறமா சூனியக்காரனும் மந்திரவாதியும் அதிகாரம் 31 வசனம் அஞ்சலா பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்லுகிறவர்களை நீங்க என்ன பண்ணாதீங்க, என்னங்கோ அவர்கள் நாளே தீர்த்துப்பட வேண்டாம். பாத்தீங்க, நான் உங்க தேவனா இருக்கிற கர்த்தர் இப்படி செய்கிறவர்களா தேவனுக்கு முன்பாக அருவறுப்பு சொல்றாரு. நீங்க அது படிக்கோ, லேவியாகம் 20:6 இல்லைங்களா, 6 20:6 லேவியாகம் chapter 20 verse 6 அஞ்சனா பார்க்கிறவர்களையும் பின் தொடர்ந்து1 Samuel 28:11 14 அப்போ சவுல் ராஜா என்ன கேக்குறாருக்கா, அவருடைய ரூபம்
போவார். சாரவே போட்டு இருக்கிற ஒரு முதிர்ந்த வயசான மனுஷன் கட்டவிட்டுடனே இந்த டென்ஷன்ல இருக்கிற சவுலு நீங்க
நாளைக்கு நீயும் உங்களுடைய குமாரர்கள் என்னோடு இருப்பீர்கள், என்னோட இருப்பீர்கள் சொல்லிட்டாரு. சரிங்களா, அப்போ யோசனை பண்ணுங்க, சாமியல் இருக்கிற இடத்துல நாளைக்குள்ள யார் போயிடுறாரு? இப்ப சவுலும் அப்புறமா அவர் குமாரர்கள் எல்லாம் என்றாடிப்பா போயிடுறார். சரிங்களா, இப்ப யோசனை பண்ணுங்க, இது ஏஞ்சி வந்தவர் உண்மையா சாமியல் ஆகின்றார். அவர் சொன்ன ஒரு இந்த தீர்க்கதரிசன வார்த்தை 100% என்ன இருக்குப்பா நிறைவேறிங்களா? எக்ஸாமின் பண்ணலாமா, கிராஸ் செக் பண்ணலாமா? அப்படியே என்ன யுத்தம் ஆயிடுச்சு. அந்த யுத்தத்துல இஸ்ரேல் தோல்வி அடைந்தார்கள் இல்லைங்களா, தோல்வி அடைந்தார்கள். ஆனா அவர் சொன்னபடி எல்லா வார்த்தைகள் என்ன எல்லா ப்ராஃபசி எல்லா தீர்க்க வார்த்தைகள் நிறைவேறல. படிங்கோ 1 Samuel 31:6 என்ன ஆயிடுச்சு பாக்கலாம். 1 Samuel 31 மூன்று குமாரர்கள் மொத்தம் தான் எல்லா குமாரர்கள் உயிரிழந்தார். அவர் மனைவி சவுலுக்கு அப்புறமா என்னங்கோ ரூலிங் செய்வார். படிக்கோ 2 Samuel 2:10 2 Samuel 2:10 சவுலின் குமாரனாய் இருக்கிறார் ஈஷ்போஷத்தே இஸ்ரேல் கிடங்களே சொன்னபடி அவருடைய தீர்க்கதரிசன வார்த்தைகள் 100% நிறைவேறல இல்லைங்களா. நாங்க எல்லாரும் என்ன நினைக்கிறோம் என்னங்கோ 70% நிறைவேற்றலக்கா போதும், இது உண்மையெல்லாம் நினைச்சிடுறோம் இல்லைங்களா. ஆனா தேவன் அப்படி கிடையாது. தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தைகள் எப்படி இருக்கோ 100% எப்படி சொல்றதோ அப்படியே பாயிண்ட் டு பாயிண்ட், கொஞ்சம் கூட மிஸ்மேட்ச் ஆகுதுல்ல, அப்படியே நிறைய தீர்க்கதரிசன வார்த்தைகள் சொல்லிருக்கா நிறைவேறிக்கிறோம். பைபிள் புரிஞ்சிருக்கோம். எசபெல் இல்லைங்களா, எசபெல் என்ன பண்ணாரோ நாற்பது சாப்பிட்டாரு, நாம் பார்த்த சாப்பிட்டு அவரை ரத்தம் வெட்டி நாய் என்ன பண்ணிச்சு அப்படியே நெட்டிச்சு தேவன் என்ன சொல்றாரு எலியா மூலமாக எப்படி எந்த இடத்துல நாம் பார்த்த ரத்தம் வெட்டி நாய் நெட்டிச்சோ அப்படியே அதே இடத்துல ஜெசபெல் உங்களுடைய ரத்தம் வெட்டி நாய் நெக்கோன்னு சொல்றாரு அப்படியே நினைச்சீங்களா பக்கா ப்ராஃபசி பக்கா ஃபுல்ஃபில்மெண்ட் இதான் தேவனுடைய வார்த்தைகள். ஆனா சாத்தான் எப்படி இருக்கோம், பாதி ஃபுல்ஃபில் ஆனா போதும் அதான் உண்மையை நினைச்சிடுறோம் பாத்தீங்களா. சாத்தான் எப்படி அமர்த்தான் இந்த காரியங்களை செஞ்சவர் யார் இப்போ சாத்தான் கூட இருக்கிற விழுப்புற தூத்தர்கள் அவர் தான் இந்த காரியங்களை செய்யலாமோ பார்க்கலாம் யோசனை பண்ணுங்க இப்போ சவுல் ராஜன் தேவன் கேட்டிருக்கார் தீர்க்கதரிசிகள் கைவிட்டிருக்கார் இல்லைங்களா. அந்த ஒரு நபர், அந்த மனிதன் யுத்தத்துக்கு போற என்ன ஆகும், தேவன் கைவிட்ட மனுஷன் யுத்தத்துக்கு போற என்ன ஆகும் சொல்லுங்க. தோல்விதான் கேட்டீங்களா, இதெல்லாம் டவுட் இருக்குங்களா? உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், சவுக்கு கூட தெரியும், திரும்பி போயிட்டீங்க அந்த என்ன மறைத்தவர்கள் கேட்க தேவையா யோசனை பண்ணுங்க. சாத்தான் பாருங்க என்ன மாதிரி முழு பிளாக் பண்ணிருக்க பாருங்க இல்லைங்களா. அதனாலே இதெல்லாம் ஒன்றும் எனக்கு பெரிய
சாத்தானுக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸி விஷயங்கள். ரொம்ப தெளிவாக என்ன பண்ண தெரியுங்களா, ஆறு பிரான்ஸ் சொல்லலாம் இல்லீங்களா. என்னதான் நாளைக்கு ரெண்டு மணிக்கு அப்புறமா இல்லைங்களா, சப்ஜெக்ட் முடிச்சதுக்கு அப்புறமா நான் சாப்பாடு சாப்பிட்டு வண்டி எடுத்துட்டு சீதான் நான் வீட்டுக்கு என்ன பண்ணுவேன் போறேன். 12 மணிக்கு ஒரு மணிக்கு வீட்டுக்கு என்ன பண்ணுவேன் சேருவேன். அங்கே போயிட்டு எல்லாம் கழுவிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு தூங்குறதுக்கு எப்படியோ 2 மணி ஆயிடும் இல்லைங்களா. காலையில 8 மணிக்கு 7 மணிக்கு என்ன பண்ணுவேன், நான் எழுந்துட்டு எல்லாரும் ட்ரெஸ் கீஸ் எல்லாம் துணி எல்லாம் என்னங்கோ இதெல்லாம் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஆபீஸ்க்கு என்ன பண்ணுவேன், 10 மணி 15 மணிக்கு என்ன பண்ணுவேன் ஆபீஸ்க்கு போறேன். சாயந்தரம் 6 மணி 6:30 ஆபீஸ் முடிச்சுட்டு கரெக்டாக இங்கே வருவேன் வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்து 7:30 கிளாஸ் எடுக்கிறேன். அதுக்கெல்லாம் கிளாஸில் முடிச்சதுக்கு அப்புறமா சாப்பாடு சாப்பிட்றேன். சாப்பாடு சாப்பிட்டு இதுக்கே ஒரு 11 மணி ஆகிடும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் படிச்சுட்டு நான் தூங்க போகிறேன். இப்போ நான் சொல்கிற ஒரு கருத்தில் 70% நடக்கவும் நடக்காது. நானே இதை பற்றி இவ்வளோ சொல்கிறேன்க்கா, இவ்வளோ எவ்வளோ டாப்பில் இருக்கு. இப்போ இவன் நம்ம பத்தி அதிகமாகவே சிந்தித்து அதிகமாகவே கொஞ்சம் சொல்ல முடியுமா இல்லையா? அவர் சொல்ற இதுல 50% உண்மை ஆயிடுச்சுனாக்கா போதும், எல்லா ஜர்கள் யாரும் நம்புறோம் இருக்கும் பாத்தீங்களா. சொல்லாம இல்லையா? ஏப்பா நரேந்திர மோடி இன்னைக்கு இருக்காரு. நரேந்திர மோடி நாளைக்கு இந்தியால என்ன ஆகும் என்று சொல்லாம இல்லையா? சொல்ல அதனால அந்த அதிகாரத்துக்கு வந்தவுடனே அரசியல்காரர்கள் என்ன பண்ணுவா, 5-year பிளான்ட்டி ஒரு பிளான் போடுற பட்ஜெட் போடுறாங்க. நமக்கு இருக்கிற 5 வருஷத்துல என்னென்ன பண்ணிட்டு அப்படியே பட்ஜெட் போட்டு அதுக்குள்ளே வேலை செய்ய பாருங்க. அப்போ அது செஞ்ச ஒரு வேலைகள் நடக்குமா இல்லையா? அதுதான் மனுஷனே இந்த மூளை வச்சுட்டு இப்படி செய்யறாருனாக்கா சாத்தானுக்கு தெரியாதா? சாத்தானுக்கு கிளியர் தெரியும். நீங்க கேட்கலாம் பிரதர் ஓகே சாத்தான் சொல்லலாம் பிரதர், எப்படி அந்த நிகழ்ச்சி காட்டார் எங்க எப்படி சாமியல் எடுத்து போனாரே அதே போல இன்னொருத்தர் எப்படி கொண்டு வந்தார் அண்ணாக்கா? நமக்கு இன்னைக்கு ஒரு டெக்னாலஜி இருக்கும். என்ன டெக்னாலஜினாக்கா ஹோலோகிராம் என்று ஒரு டெக்னாலஜி சொல்றாரு. ஹோலோகிராம்னாக்கா ஒரு என்னங்கோ ஒரு மேக்னெட்டிக் டிவைஸ் பாருங்க, நமக்கு வாட்சுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு டிவைஸ் வரும். அந்த டிவைஸ் கைக்கு போட்டு அதை சுவிச் ஆன் பண்ணிட்டானாக்கா நம்ம போலவே நம்ம பக்கத்துல இங்க டூப்ளிகேட் வருவார். நாங்க என்ன இங்க ஆக்டிங் பண்ணி இருக்கோமோ அதே மாதிரி அங்க என்ன நபரும் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி டெக்னாலஜி இது நம்ம கிட்ட எப்ப இருக்கும், இப்ப இருக்கும். ஆனா சாத்தான் இடத்துல எஸ் சாத்தான் இடத்துல ஃபர்ஸ்டே நாங்கோ இந்த டெக்னாலஜி இருக்கோம் இல்லீங்களா. இன்னைக்கு லேசர் டெக்னாலஜி வந்திருக்கோம் கேட்டுருக்கீங்களா? லேசர் லேசர்னாக்கா ஒரே லைட் விட்டுக்கு வானத்துல என்னங்கோ பிக்சர் காட்டுற பாருங்க. பூமியில என்ன வானத்துல எந்த ஸ்கிரீன் இல்ல அப்படியே லேசர் லைட் ஆன பாருங்க எந்த மாதிரி ஒரு பிக்சர் தயார் பண்ணிட்டாங்க, எந்த பில்டிங் எந்த டிசைன். இந்த மாதிரி மனுஷன் இன்னைக்கு பண்றாருனாக்கா இந்த டெக்னாலஜி ஏற்கனவே யார் தெரியும் போடுறாரையும், யாருக்கு எந்த சிடி போடணும், எந்த ட்ரெயின்ல எந்த ஆடியோ போடணும், எந்த ஒரு வீடியோ போடணும் யாருக்கு நல்லா தெரியும். அதுல பிசாஸ் தான் இந்த காரியம் என்ன பண்ணுவா பயிட்டு போன மாதிரி ஒருத்தர் அன்புறதுல யார் பண்ணுவா இப்போ சாத்தான் தான் இந்த மாதிரி பண்றார். மேஜிக் பண்றாரு பாத்தீங்கன்னா உலகத்துல நிறைய பேர் அதே மாதிரி யார் பண்றாரு இப்போ சாத்தான் பண்றாரு. நீங்க அதனால நம்ம வீட்டுக்கு தாத்தா வர மாதிரியே பண்ணிருப்பா, உண்மைதான் தாத்தா தான் வந்து சாப்பிட்டு போற மாதிரி இருக்கும். ஆனா அது யார் கிடையாது, தாத்தா கிடையாது, நம்ப கூடாது. எங்க அப்பா இறந்துட்டு
வந்து நான் அப்போ சின்ன பையன் கடவுளை ஏத்துருந்தேன், அது செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். ஆசில இருந்து வந்தோடனே சரி அப்பா தான் மூதுவாருக்கு மேலே செய்யுங்க அப்படின்னாரு. அந்த இதெல்லாம் சுத்தி போட்டு அது போய் உள்ள படுத்துட்டேன். படுத்தோடனே எங்க அப்பா கூப்பிடுற மாதிரி வந்துச்சு. வந்து படுத்து என்ன அமுதுங்க, நான் அப்போ வாயை வச்சு டெஸ்ட் பண்றேன், வாயை அசிது ஆனாலும் என்ன எது முடியல. நான் உணர்ந்தேன் அந்த இது அமுதுதான் நான் உணர்ந்தேன் நல்லா. வந்துட்டு சரி அப்புறம் வந்துட்டு அப்புறம் ஒன்னு கொஞ்ச நாள் போய் ஜாஸ்தி சொன்னா அப்ப வரமாட்டேங்குது. அப்ப என்ன பாஸ் சொல்றாரு, இப்ப ஏன் வரமாட்டேங்குதுன்னாக்கா அது நீ அது முன்ன பிரெயின் வாஷ் பண்றதுக்கு முன்ன அந்த இந்துக்குள்ளே இருக்கிறதுக்கு அது மாதிரி பண்ணுவான். பாத்தீங்களா, எலியா மோசே அப்புறம் எலியா வரல படிங்கோ. மத்தையோ 17 அதிகாரம் 1-3 வசனம். மத்தையோ 17 அதிகாரம் 1 வசனத்தில் 3 வசனம் எடுத்தீங்களா, அப்பொழுது மோசேயும் எலியாவும் என்னதோ அவரும் கூட காணப்பட்டார். இல்லீங்களா, இப்ப யோசனை பண்ணுங்க, இயேசு கிறிஸ்து இருக்கார் ஓகேப்பா, அவர்கிட்ட மோசை அப்புறம் எலியா எப்படி வந்தாரா, இவரெல்லாம் எந்த வரைக்கும் தான் ஏஞ்சி வருதோ, அது எப்படி இயேசு கிறிஸ்து இருக்கும் போதே அவர் பக்கத்துல மோசை எலியா எப்படி வந்தாரா, என்ன பண்ணிட்டாரா, ரெண்டு பேரா பேசி கொண்டிருந்தாரா, எப்படி பேசி கொண்டிருந்தார், ஆத்மா சாகும் என்றால் எப்படி மோசை எலியா வந்து இயேசு கிறிஸ்து கூட பேசினாரா, எப்படி பேசினாரா, பாத்தீங்களா, ஒரு கேள்வி இருக்குதுங்களா, போட்டோ எடுத்து போட்டாரா எப்படி கண்டுபிடிச்சார். இப்போ பேரு ரெட்டி எப்பனா மோசன் பாத்திருந்தாரா, வெப்பனா எலியன் பாத்திருந்தாரா, அந்த இடத்த போட்டோ இருந்ததா, அப்ப எப்படி பார்த்தாரு, எப்படி கண்டுபிடிச்சாரு, இவர் தான் மோசன் ரெட்டி. பாத்தீங்களா, பேசுறது இயேசு கிறிஸ்து என்ன பேசியிருப்பாரு, என்னப்பா மோசே எப்படி இருக்கிற, இப்படிதான் கேட்டிருப்பாரோ இல்லைங்களா. அப்பா இளையன் பார்த்துட்டு என்னப்பா இளைய எப்படி இருக்கு, என்ன பண்ணிருப்பாரு, பேரு யூஸ் பண்ணி கூப்பிட்டு பாருங்க, அந்த பேர் வச்சுட்டு கூப்பிடும் போதும் சிஷ்யர்கள் கடைபிடிச்சிட்டாரோ, இவர் யார், இவரா, இவர்தான் மோசே, இவர்தான் இளையன். சரி பாத்து இவருடைய மீனிங் என்ன, இது என்ன, இது பார்த்து பார்த்தா காமிச்சிடலாம் இல்லைங்களா, இவருடைய அர்த்தம் என்ன, வசனம் அப்படிங்கோ 9 வசனத்துல அது பதில் கொடுத்திருக்காரு. மத்தையோ 17 அதிகாரம் 9 வசனம், அவர்கள் மலையிலிருந்து இறங்குகிற போது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் எழுந்திருக்கும் இந்த தரிசனத்தை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் அப்படின்றால் என்ன, தரிசனம் உண்மை கிடையாது, இது என்ன தரிசனம், இது ரியலா இல்ல, தர்சனத்துல யாரை பார்த்திருக்காங்க, மோசே அப்புறம் எலியா கண்டுபிடிச்சிருப்பா பார்த்திருக்காரு இல்லைங்களா. நான் கூட போன வாரம் ரொம்ப ரீசெண்டாக ஒரு தர்சனத்தை கண்டேன், அந்த தர்சனத்துல யாரை பார்த்துருக்கீங்களா, மோசே பார்த்திருக்கா, நான் சொல்றேன் நம்புவா இல்லைங்களா. இப்ப நான் தர்சனத்துல யாரை பார்த்துருக்கா, மோசே பார்த்தேன், என் முன்னாடியே மோசே வந்து செங்கடல் அப்படியே என்ன பண்ணாரா, அப்படியே ரெண்டாக பிடிச்சிட்டு அப்படியே இசையில என்ன பண்ண அப்படியே போனார் இல்லைங்களா. எந்த தரிசனம், எந்த தரிசனத்தை பார்த்து தெரியுங்களா, எந்த தரிசனம், தூர்தர்சனம், டிவி எல்லாம் என்ன பண்ணிருக்கேன், மோசே தான் பார்த்திருக்கிற, இல்லைங்க டிவியில பார்க்கும்போது எப்படி இருந்து தெரியல, ரியலாக என்ன மோசே அப்படியே வந்த மாதிரி இருந்தது,
என்கிட்ட பேசுற மாதிரி இருந்தது. அது உண்மையானா இல்ல? அப்படியே அப்ராம் கூட பாத்துருக்கேன், ஜோசப்போ எரேமியா இதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. பாக்குறது விரும்ப இருக்குங்களா? எங்க பாக்கலாம்? டிவியில. அதனால டிவியில என்னக்கோ டெலிவிஷன், தூரதர்சனம் சரிங்களா? தூரதர்சனம் என்னக்கோ தூரத்துல இருக்கிற என்னக்கோ கிட்ட தர்சனம் மூலியமாக காமிக்கிறது தான் என்னக்கோ தர்சனம் சரிங்களா? அதனால அன்னைக்கு தூரதர்சனம் இல்ல, உங்களுக்கு தர்சனம் தான். இன்னைக்கு என்ன இருப்போம்? தூரதர்சனம் இன்னைக்கு. அதனால இதுதான் பார்த்தா தவிர ஒண்ணும் இல்லை. இப்ப டிவி பார்க்கறதுல உண்மையா இல்ல? இதே மாதிரி நிறைய தர்சனங்களுக்கு பைபிள் கேட்டீங்களா? தானியல் கண்டாங்களா? தானியல் தர்சனத்தை கண்டாரா? இது இருக்குதுங்களா? படிச்சிருக்கீங்களா தானியல் இல்லீங்களா? பாருங்க, ஒரு தர்சனத்தை எக்ஸ்பிளைன் பண்றோம். என்ன ஒரு சிலை இருந்தது, நாலு முருகன் வந்துச்சு, அதுல உண்மையா தர்சனம்? ஜக்கரியா புஸ்தகத்துல வரும், ரெண்டு வெங்கல பர்வதங்கள் இருக்கும், நாலு ரத்தங்கள் வச்சு. இதெல்லாம் என்னங்க? ரெண்டு வெங்கல பர்வதம் உலகத்துல எங்கும் இல்லை இல்லைங்க. இதெல்லாம் என்னங்க? தர்சனம். இதுக்கு அர்த்தம் வேற இருக்கும். அப்படியே இயேசு இங்க காமிச்ச தர்சனத்தின் மீனிங் என்ன? ஆனா பார்ப்போம் போதும். என்னங்க? ஒரு லெப்ட் ஹேண்ட்ல மோச இருந்தார், ரைட் ஹேண்ட்ல யார் இருந்தார்? எலியா இருந்தார். இந்த கவுன்ஸ் வச்சு கவனிங்க பாருங்க. லெப்ட் ஹேண்ட்ல மோச இருந்தார், ரைட் ஹேண்ட்ல யார் இருந்தார்? இப்போ எலியா இருந்தார். இந்த அப்படியே இந்த ரெண்டு நபருக்கு தான் ஏ சூஸ் பண்ணாரு. இந்த ரெண்டு நபர்கள் யார் கல்யாணம் அண்ணா பார்த்தா? மோசே. இஸ்ரேலர்களை வழி நடத்துற மோசே யார் கல்யாணம் அண்ணா பார்த்தா? பழைய ஏற்பாட்டில் இருக்கிற எல்லா முப்பைதாக்களுக்கு என்ன கோயிப்பா? கல்யாணம். யாருன்னா மோசே. பழைய ஏற்பாட்டில் போற எல்லா விசுவாசத்தின் வீரர்கள் இருக்க பாத்தீங்களா? எப்ரேயர் 11 அதிகாரத்துல வருகிற எல்லா வீரர்கள், எல்லா வீரர்களும் அடையாள மேல பார்த்தா மோசே. அந்த மோசே தான் இஸ்ரேலர்களை வழி நடத்தி கானான் தேசத்துக்கு கொண்டு வந்தார். படிங்க. ஏனெனில் எந்த வீடும் ஒருவனாலும் உண்டாகப்படும் எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர் தேவன். சொல்லப்பட போகிற காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிக்காரனாய் அவருடைய வீட்டிலே எங்கு அடையாளம் என்ன போயிட்டு உண்மையான ஜனங்களுடைய பேச்சுகள் கேட்டாரா? சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
அதனாலே ஓடி போய் எலியா எங்கதான் ஹைட் பண்ணாரு, அண்ணாக்கா ஒரு குகை இல்லைங்களா, என்னங்கோ ஒரு கல்லறை மாதிரி இருக்கிற இடத்துல இல்லைங்களா. அப்படிதான் தேவனுடைய மக்கள் வந்துட்டு தலை சாத்திர என்னங்கோ தலை சாத்திக்கிறதுக்கு ஒரு இடமே இல்லை. அவங்க காக்கா தான் வந்து சாப்பாடு கொடுக்குறோம் இல்லைங்களா. எப்படி எவ்வளவு சாப்பாடு கொடுத்தாரோ ஒரு பேரல் கொடுத்தாரா, எவ்வளவு சாப்பாடு இவ்வளவுதான், எவ்வளவு தேவை அவ்வளவுதான். நமக்கு மண்ணா கொடுக்கும் தேவன் எவ்வளோ இவ்வளவுதான், எவ்வளவு தேவையோ நமக்கு ஆவிக்குரிய சாப்பாடு யார் சப்ளை பண்றாரு இப்போ தேவன். அதனாலே எலியா தவிர மழையே இல்லை இங்கே இஸ்ரேலே, சபை இல்லாமல் உலகத்திலே சத்தியமே இல்லை. அதனால சொல்லிட்டா நீங்க தான் பூமிக்கு உப்பா இருக்கீங்கோ கேட்டீங்களா, உப்பு தான் இருந்ததா டேஸ்ட். நீங்க எந்த பிரியாணி சாப்பிட்டு உப்பு இல்லைனாக்கா நீங்க என்ன பண்ணிடுறோம் சாப்பிடுது, ஆனா உப்பு இருந்தா என்ன சாப்பிடலாம், கீரைக்காய் கூட சாப்பிடலாம், வெங்காயம் கூட சாப்பிடலாம் உப்பு இருந்தா இல்லைங்களா. அதனால உப்பு எவ்வளவு வேலை, அதனால சத்தியத்துக்கு எவ்வளவு வேலை கேட்டீங்களா. ஒரு தூதர் இன்னைக்கு இருக்கிற கரப்டம் மினிஸ்டர்ஸ் அவர்கள் இருக்காங்க. இப்படிதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ராஜ்யத்திலே வானத்திலே சபையை கொண்டு போறார். ஆகிய செய்தி பூலோகத்தை யாரும் போறாங்க, உப்பிதார்கள். அந்த தர்சனத்தின் மூலியமாக அவர் ராஜ்யம் பூலோகத்திலே ஸ்தாபனை பண்ணும் போதும் எப்படி இருக்கலாம் என்று கேட்கிறாங்க. இந்த தர்சனத்தின் மூலியமாக நாம் கேட்கலாம். முழுசாக படிக்கணும் படிக்கணும் சடங்கு
இயேசு அவனை நோக்கி இன்றைக்கே நீ என்னுடனே பரதேசில இருப்பாய் சொல்லிட்டார். நீ என்னோட இன்றைக்கே எங்க இருக்க? இப்ப இயேசு கிறிஸ்து உண்மை சொன்னாரா போய் சொன்னாரா? கட்ட சொல்லு, போய் சொல்ல மாட்டாரா? கொஞ்சம் யோசிச்சுருங்க, அப்புறம் மாத்தக்கூடாது. என்னப்பா அவ்வளோ கன்ஃபார்ம் சொல்றீங்க? கரெக்ட், கண்டிப்பாவா? சரி, இப்போ இயேசு கிறிஸ்து மூணு நாள் எங்கே இருந்தாரா? அப்போ இவர் சொன்ன வார்த்தை என்ன ஆயிடுச்சு? இப்போ ஐயோ ஐயோ ஐயோ, அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சு? சிலுவையில் மறித்த உடனே ஆவி எங்க போயிச்சு? சரீரம் மூன்றாவது நாள் சரீரம் உயிர் இல்லாத ஆவி தானே, அப்படி எங்க போயிச்சு? சரீரமும் ஆவி ஒன்னா எங்க போயிச்சு? சரி, இயேசு கிறிஸ்து மூணு நாள் எங்க போயிருந்தாரோ? ஏன் டென்ஷன்? பைபிளை பார்க்கலாமா? படிங்க, அப்போஸ்தலர் 10:40 படிங்க. அப்போஸ்தலர் 10:40 சொல்லுங்க. இல்ல அப்படி என்றால் நம்முடைய சிந்தனையில என்ன இருக்கீப்பா? ஏதோ தவறா? எஸ், இயேசு கிறிஸ்து உண்மைதான் சொல்லியிருப்பார். நம்முடைய சிந்தனையில என்ன இருக்கீப்பா? என்ன ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கும். இப்ப இப்போ ஆலசி செய்யலாமா? பைபிள் எப்படி படிக்கணும்? தேடி. எஸ், இங்க கொஞ்சமா. சரி, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இல்லைங்களா? நிறைய பேர் சொல்றது என்னன்னா, சீடன் கடைசி நேரத்துல மனம் மாறிட்டா, அதனால எங்க போயிட்டாங்க? இப்போ நேரத்துல தேவனே என் பாவத்தை எல்லாம் தரிசித்து என்ன பண்ணுங்க? ஆண்டவரே காரை குடிச்சிட்டு என்ன பண்ண? அப்படியே கேட்கலாம், கெஞ்சிக்கலாம், கண்டிப்பா நம்ம இங்கே கொண்டு போவா இருப்பா. இப்படியா இப்படியா? கடைசி நேரத்துல தேவனே என் பாவத்தை எல்லாம் மன்னிக்கணும்னு சொன்னா, அப்படியே வாங்கப்பா, ஐயோ கண்ணா வந்துட்டே ரொம்ப வாங்கப்பா, அப்படியே பதவி கொண்டு போறா? யோசனை பண்ணுங்க, அப்போஸ்தலர் 14:22 நிலைத்திருக்கும்படி புத்தி சொல்லி நம்முடைய கர்த்தருக்கே 3.5 இயர்ஸ் மூன்று நிமிஷத்துல மனம் மாறினது நீங்க பொருள் கொண்டு போற வாய்ப்பு இருக்குதா? யோசனை போடணும் இல்லைங்களா? அதில் கொஞ்சம் சிந்திக்கணும். வேதத்துல இவ்வளவு வசனங்கள் சொல்லிருக்காங்க, சிந்திக்கணும். சரிப்பா, இப்போ திருடன் அந்த மாதிரி இயேசு கிறிஸ்து இடத்துல, ஆண்டவரே என்னுடைய பாவத்தை மன்னியுங்க கேட்டிருந்தா இந்த மாதிரி என்ன பண்ணல? இப்போ ஒத்துக்கலாம், திருடன் கேட்டாரா? என் பாவத்தை மன்னியுங்க கேட்டாரா திருடன் அப்படின்னு என்ன கேட்டா?
பாத்தீங்களா, என்ன பாவத்தை மதிக்கிறது ஒரு வார்த்தை கூட சொல்ல. படிக்க என்ன சொல்றாரு லூக்கா 23 இருக்கிறோம், 42 வசனம். 23 அப்படியா? சரி, வசனத்தை பார்க்கலாம். 38 வசனம்39 வசனத்துல 41 வசனம்
நான் மெய்யாகவே சொல்றேன், இன்றைக்கே என் கூட இடையே கூட நீங்க இருக்கிறேன். அதுல கொஞ்சம் இந்த வார்த்தை கொஞ்சம் கவனிங்க இல்லைங்களா. இவ்வளவு ஒரு காரியங்களை பார்த்தோம். இயேசு கிறிஸ்து அன்னைக்கு எங்க போல? பரதேசுக்கு போல இல்லைங்களா. சரி, மூணு நாள் எங்க இருந்தார்? அப்படி இருக்கும் பொய் சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்படி என்றால் இந்த வசனத்துல ஏதோ ஒரு காரியம் என்ன இருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் என்ன வரும், ஒரு மிஸ்மேஷ் இருக்கலாம். இன்றைக்கு நீ இன்னைக்கே நீ என் கூட இங்க இருப்பேன். இந்த வார்த்தை நீ என் கூட பரதேசில் இருப்பாய் என்று இன்றைக்கே மெய்யாக உனக்கு. இந்த வார்த்தைக்கும் இந்த வார்த்தைக்கும் என்ன டிஃபரன்ஸ்? இன்றைக்கே என்னோட இருக்கிறவர். அதோ இந்த வார்த்தை, இந்த வார்த்தையோட மீனிங் என்ன? மெய்யாகவே உண்மையாகவே கரெக்டா கவனிங்க. ரெண்டாவது வார்த்தை சொல்ல போற அப்படி சொல்ல, ரெண்டாவது வார்த்தை சொல்ல போது எப்படி சொல்ல தெரியுங்களா? நான் மெய்யாகவே உங்களுக்கு
பாருங்க இல்லே ஒரே ஒரு வார்த்தைனாலே அர்த்தமே என்னாச்சு அப்படிதான் சாத்தான் எப்படி பண்ணிட்டா ஒரே ஒரு வார்த்தை அந்த அங்க வர வார்த்தை இந்த இடத்துல போட்டுக்க பாருங்க அதனாலே அது அர்த்தமே என்னாச்சுப்பா மாறிச்சு நீங்க எதுவுமே இல்லை பாருங்க ஒரு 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 கோர்ட்ல ஒரு ஜட்ஜ் இருந்தார் இல்லைங்களா ஹை கோர்ட்ல ஒரு ஜட்ஜ் இருந்தாரா டைபிஸ்ட் கை கொள்ளும் போது குற்றவாளிக்கு விடாதீர்கள் குற்றவாளிக்கு என்ன தூக்கில போடுவோம் சொன்னார் அந்த இங்கிலீஷ்ல டைப் பண்ணும் போது என்ன சொன்னார் கில்லிங் கில்லிங் சாவடிங்கோ நாட் ஸ்பேரிங் விட்டு விடாதீங்கோ சொன்னார் இங்கிலீஷ்ல எழுத போது எப்படி எழுதுனாக்கா கில்லிங் காமா நாட் ஸ்பேரிங் டைபிஸ்ட் டைப் பண்ணும் போது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க என்ன பண்ணலன்னாக்கா அந்த காமா வரைக்கும் கில்லிங் அப்புறமா போடுறது பதிலாக என்ன போட்டா தெரியலா killing not sparing mein pota idu arthame marichi appadi enna theriyala saavadi kadigo vittudugo singa ha ipo paru orre or chinna kaama nadale oru thookle porudho danna nevechi pa marichi saathani idu senjirukka eppadi theriyala ipo paru nammude bible la adhikaram irukku kattingla appo mele irukku vasam irukku irukkingla ஒன்னாவது ராபர்ட் ஸ்டீபன்ஸ் ரெட்டி வர்ஸ் டிவிஷன் பண்ணாரு ஐடி 551 கிபில தான் பண்ணிருக்காரு அதுக்கு முன்னாடி சாப்டர் டிவிஷன் கிடையாது வர்ஸ் டிவிஷன் கிடையாது ஒரு முற்றுப்புடி பங்க்சுவேஷன் மார்க்கே கிடையாது அதனால இதெல்லாம் யார் பண்ணிருக்காருப்பா மனிதன் மனுஷனுக்கு தவறான எண்ணம் இருக்கும் அது எப்படியோ சாகுதில்லை அந்த கான்செப்ட் வச்சுதான் சாத்தான ஒரு மூலிமை என்ன பண்ணிருக்கோம் வார்த்தை அங்கே நீங்கள் போட்டிருக்க ஒன்றும் இல்லை இயேசு சொன்ன வார்த்தைகள் தெரிஞ்சுக்கோ கேட்ட கேள்விக்கு என்ன பதில் ஆமாம் கண்டிப்பாக என்ன பண்ணுவேன் என்ன கூறுவேன் நீங்கள் எப்படி எதுனாலும் சொன்னார்னாக்கா சிலுவையில் இருக்கும் போது இயேசு கிறிஸ்துக்கு மனசார்தலாக பேசுகிற ஒரே ஒரு மனுஷன் கிடையாது வசனம் இருக்கு படிக்கும் சங்கீதம் 69:20 படிக்கும் ஒருத்தர் இன்னைக்கு நீ இன்னைக்கு கிடையாது வெளிப்படுத்தல் 2:7 வெளிப்படுத்தல் 2:7 பரதேசம் எங்க இருக்கு பார்க்கலாம் வாங்க வந்து சீக்கிரமா பரதேசம் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுவன் கேட்ட கடவான் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு அவனுக்கு தேவனுடைய பரதேசின் மத்தியில் இருக்கிறார் ஜீவ விருட்சத்தின் கனியே புசிக்கிறதுக்கே கொடுப்பேன் அந்த பரதேசின் நடுவே என்ன இருக்குமா ஜீவ விருட்சத்தின் கனி இருக்குமா இப்ப நீங்க
அந்த பர்தேஸ் வெளிப்படுத்தல் எவ்வளவு தெளிவா கொடுத்திருக்கிறாங்க. ஆதி ஆகமே ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, ஈடன் தோட்டத்துல இருக்கிற எல்லா கனிகளையும் குசிக்கலாம், ஜீவ வருஷத்தின் கனி என்ன பண்ணக்கூடாது, குசிக்க கூடாது. அப்படி என்றால் ஜீவ வருஷத்தின் கனி தேவன் எங்கதான் வச்சிருந்தாருனாக்கா பர்தேஸ் நடுவே அப்படின்றால் ஈடன் தோட்டத்தின் நடுவே தான் என்ன பண்ணியிருந்தாரா வச்சிருந்தார். அப்படி என்றால் பர்தேசனாக்கா எல்லாரும் நினைக்கிற மாதிரி என்ன பரலோகம் கிடையாது இல்லைங்களா. வசனத்தை எவ்வளவு தெளிவா இருக்கும், எல்லாம் நினைக்கிறது அப்படிதான், ஆனா வசனத்தை அப்படி சொல்றது இல்லையே. பர்தேசம் என்ன ஈடேன் கண்டிஷன் கேட்டுக்கிறது பத்தொன்பது ஈடேன் கண்டிஷன் வசனத்தை தெளிவா இருக்கும் இல்லைங்களா. இயேசு கிறிஸ்து இரண்டாம் வரையில வரும் போதும் என்ன பிரதர் இந்த பூமி எப்படி இருக்கும், ஈடேன் தோட்டத்தை போல மாற்றம் மாற்றம் கொண்டு வருவார். அதனாலே அந்த பர்தேசனுடைய வார்த்தை வரும் பாத்தீங்களா, அந்த பர்தேசன் வார்த்தைக்கு கிரீக் மீனிங் தெரியுங்களா, பாரடியோஸ் அப்படின்ற பார்க். இந்த பார்க் போல எப்படி இருக்கும், ஊட்டி போயிருக்கீங்களா, பொட்டானிக்கல் கார்டன் எதுமேப்பா, ஏற்காடு போயிருக்கீங்களா, ஏலகிரி எங்க இருந்தோம் எப்படி இருக்கும், ஏலகிரி ஒரு ஆசீர்வாதத்தை ஒரு நம்மவே பரலோகத்துக்கு கொண்டு போறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணிருக்கிறோம், கடைசி நேரத்துல சிலுவையில் இருக்கும் போதும் என்னங்கோ மனசு மாறிக்கு அப்படியே பரலோகத்தை கொண்டு போறதும் அப்படியே இல்லையே இல்லைங்க. அதுல வந்து அன்னைக்கு எங்க போல பரலோகத்துக்கு போல இல்லைங்களா, அதனால அது பூதபக்தான் வருவார் 1000 வருஷத்துல. சரி அடுத்தது இல்லைங்களா, இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, சிறையில் இருக்கிற ஆவிகளுக்கு போயிட்டு என்ன பண்ணாரு, பசங்க சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக மனசாட்சி இருபத்தாம் வருஷம் படிக்கிறோம் இங்க சொல்ற
ஞானத ஆவிகள் நீங்க சொல்ற அந்த ஆவிகள் பூர்வ காலத்திலே நோவா பேழை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே காத்திருந்த போதும் கீழ்படியாம இருக்கிற ஆவிகள் இப்ப நீங்க சொல்லுங்க நோவா காலத்துல கீழ்படியாம இருக்கிற ஆவிகள் யாரு இல்லைங்களா? முதலாவது உலகத்துல அந்த தூதர்கள் வந்தா பாத்தீங்களா, மாம்சத்துல வந்தா போனவரும் ஆவிகள் கீழ்படியாம ஆவிகள். இந்த ஆவிகள் போயிட்டு செட்டப்பா பசங்க செஞ்சா இந்த ஆவிகள் அடிச்சுட்டா இல்லைங்களா? அண்ணன் பார்க்கும் போது இந்த ஆவிகள் பத்தி என்ன பண்ற, இப்ப இயேசு கிறிஸ்து அங்க போயிட்டு பேசுறாரு. இன்னைக்கு வானத்துல இருக்க பழங்கும் இல்லைங்களா? அதனால இந்த ஆவிகளுக்கு போயிட்டு இயேசு கிறிஸ்து எப்படி பிரசங்க பண்ணார் இல்லைங்களா? இந்த ஆவிகள் தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணா தொடுத்துனாரு இல்லைங்களா? எப்படி பேசினார் இல்லைங்களா? எல்லா ஒரு போதனைக்கும் பார்க்கலோ ரொம்ப முக்கியமான ஒரு போதனை இது தெரியுங்களா? சீதை மரணம் இல்லைங்களா? The preaching of the cross. இதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமான போதனை. இப்ப நாங்க எல்லாம் இங்க இருக்கிறோம், இதுதான் தெரியுங்களா? சிலுவை மரணம் கேட்டீங்களா? அதனால இங்க இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன பண்ணா இந்த ஒரு போதனை தான். தூதர்கள் பரலோகத்தில் இருக்கிற எல்லா தூதர்கள் நீங்க பார்த்துனே இருக்கா, பூலோகத்துல நடக்கிற ஒரு ஒரு காரியம் யாரும் பார்த்திருக்காதீங்க. தூதர்கள் பார்த்திருக்காங்க, விழுது போன தூதர்களாக இருக்கட்டும், நல்ல தூதர்கள் இருக்கட்டும், எல்லாம் யாரும் பார்த்திருக்காருப்பா உலகத்துல இல்லைங்க. படிக்கும் ஒன்று குறித்தர் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒன்று குறித்தர் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இல்ல இல்ல, ஒன்று குறித்தர் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் எங்களுக்கே தோன்றபடி தேவன் அப்போஸ்தலர் இருக்கிறார், எங்களே மரணத்துக்கும் குறிக்கப்பட்டவர்களாக காணப்பட பண்ணினார். நாங்கள் உலகத்துக்கும் தூதர்களுக்கும் வேடிக்கையானோம். பாத்தீங்களா, மனுஷருக்கு தூதர்களுக்கு என்ன நிற்போம் வேடிக்கை இல்லைங்களா? என்ன வேடிக்கை தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து பரலோகத்துல என்னங்கோ பூலோகத்துக்கு வந்தார். யாருதான் நம்முடைய உயிர் கொடுத்தார்? இதே போல தூதர்கள் பரலோகத்தில் இருக்க தூதர்கள் மாம்சத்தை கொடுக்கப்படுத்தினார் வாயே தெரிக்கல. இதெல்லாம் பார்க்கும் போது தூதர்கள் எப்படி இருக்கா, ஏன்னா நம்முடைய நமக்கு நம்ம சிருஷ்டி பண்ணிருக்கிற ஒரு என்னப்பா ஒரு ஆண்டவர் அவரே வந்து நம்முடைய கர்த்தர் இப்படிலாம் வந்து சிலுவை சாகும் போதும் இதெல்லாம் பார்த்ததுக்கு தூதர்கள் எப்படி இருந்தா என்னப்பா இப்படி எல்லாம் பாடப்பட்டாரே, நானா நாங்க வரைக்கும் மாம்சத்துல வரும்போது பாவம் செஞ்சோமே, ஆனா இவர் அப்படி செய்யுங்க. அது மட்டுமே இல்ல, இந்த ஒரு மரணத்து வரைக்கும் உண்மையாக இருக்கிறதுனால தேவன் இவ்வளவு அருமையான ஒரு பிரைஸ் என்ன பண்ணுவாரு தந்திருந்தார். இதெல்லாம் பார்க்கும் போது தூதர்கள் எப்படி இருக்கா, ஐயோ நான் எதுக்காக பாவம் செஞ்சோமே இல்லைங்களா? நாங்க கூட மரம் மாறினா தேவன் நமக்கு திரும்பி கிருபை தருவாரு. யாரு மனசுக்கு வந்திருக்கலாம், அந்த தூதருடைய மனசுக்கே வந்திருக்கலாம். இயேசு கிறிஸ்து உண்மையாக போயிட்டு பிரசங்கம் பண்ணல, அவர் வாழ்க்கையே பிரசங்கம் இல்லைங்களா? யாருக்கு இது தெரியுங்களா, தூதர்களுக்கே இல்லைங்களா? இதுதான் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. இன்னொரு படிக்கும் இல்லைங்களா, இது நீங்க பார்த்துருக்கீங்க கேட்டுங்களா என்னங்க அப்போ பேரில் என்ன கேட்டா என்ன பார்த்தா ஒரு ஒரு பாயலே என்ன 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 பார்த்தா என்ன சொல்றாங்க
பத்தாவது அதிகாரம் பதினோராம் வசனம் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியை போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதாகவும் அதிலே பூமியில் உள்ள சகல விதமான நாலு கால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊர் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் என்ன இது என்ன பார்த்தாரப்பா மிருகங்கள் பார்த்தாரே இல்லைங்களா இது என்ன மீனிங் இது கண்டு பதினேழாம் வசனம் படிக்கும் வெளிப்படுத்தல் வெளிப்படுத்தல் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் படிக்கும் அப்புறம் பத்தாம் வசனம் ரெவலேஷன் 6 சாப்டர் 9 அண்ட் 10 அவர் ஐந்தாம் முத்திரை ஒழித்த போது வேத வசனத்தை நிமித்தமோ கொல்லப்பட்டவருடைய ஆத்மாக்களே பலிபீடத்தின் கீழே கண்டாரா இல்லையா பாருங்க பலிபீடத்தின் கீழே கொல்லப்பட்ட ஆத்மாவை கண்டாரா அந்த ஆத்மா தேவரே பேசிச்சா ஆத்மா சாகும் போது மரித்து போன ஆத்மாவை எப்படி பேசிச்சு கரெக்டுங்களா எப்படி பேச முடியும் பேச முடியாதே இது வந்து வெளிப்படுத்தல புஸ்தகத்துல வருகிற ஒரு காரியம் கரெக்டுங்களா சரி உங்களுக்கு எல்லாம் தெரியும் வெளிப்படுத்தல் எப்படி எழுதியிருக்கா எப்படி எழுதியிருக்காரா வெளிப்படுத்தல் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை படிக்கலாம் படிக்கிறார் வெளிப்படுத்தல் ஒன்னு ஒன்று படிக்கிறார் வெளிப்படுத்தல் ஒன்னு ஒன்று படிக்கிறார் சீக்கிரத்தில் அடியாளம் இல்லைங்களா இன்னைக்கு இருக்குது கல்லறை
இது கல்லல இருக்குதா மலைமேல அதிகாரம்
இயேசு கிறிஸ்துவின் பாடியில் எவ்வளவு போர் இருக்கு தெரியல. துணியை தொட்டாலே அந்த ஸ்திரீடைய என்ன வியாதி என்னாச்சு, அது மறித்து போன ஒரே ஒரு டிராப் பிளட், ஏன்னா மனுஷனை விட்டா என்ன இருக்கலாம், எல்லாம் சொஸ்தா இருக்கா. அதனாலே சொஸ்த ஆயிட்ட உடனே அவருக்கே தெரியாது வீட்டுல இருக்குனாலே. மூணு நாளுக்கு அப்புறமா இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு அப்புறமா வெளியில வந்திருப்பா பாருங்க, சாப்பாடு தாங்க பார்த்தா என்ன உடம்புதா நல்லா இருக்கும், சீக்கிரமா எங்க போயிருப்பாருப்பா. பிரதான ஆசாரியர், ஆசாரியர் எங்க என்ன பரிசுத்த நகரம், ஏ பரிசுத்த நகரத்துல என்ன இருக்கும், ஆலயம் எங்கதான் இருக்கும், படிக்கும் மத்தேயு 4:4 5 படிக்கும், 4:5. எனக்கோ பாருங்க பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய், பரலோகம் கிடையாது பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய், அடுத்த வாரம்